இல்ல நேரம் அண்டி போச்சுனா இனிமே நான் உயிரோட இருக்க மாட்டேனா, நான் பழிக்க மாட்டேன். ஐயோ என் கைய கட்டி போட்டுட்டியம்மா, உன்னை காப்பாத்த முடியாம என் கைய கட்டி போட்டுட்டியம்மா. எதுக்கு அழுற? நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன் தெரியுமா? விச கொடுத்தது ஏன் புருஷனா இருந்தாலும் அத ஊட்டி விட்டதே என்ன தெரியாதே. ஆனா உன் கையால எது கொடுத்தாலும் நான் அது மறுபேச்சு இல்லாம சாப்பிடுவேனா? கல்யாண பேர்ல ஒருத்தரை கட்டி அவங்கிட்ட அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு தலையாட்டி அவன் சந்தேகப்பட்டு அடிபட்டு ஓதப்பட்டு சாகிறத விட என்ன வளர்த்த உன் கையால சாகிறது எவ்வளவு மேல தோணுதுடா. அடா அடா உன் மடியில நான் கொஞ்ச நேரம் அடுத்து கண்ணை மூடுறடா. நீ தாளாட்டு படுவியா? அதை கேட்டுட்டே நான் படு இல்லாம கண்ணை மூடிடுவிடாண்ணா. ஐயோ தேவகி, சாவோட விழிப்புல நின்றுகிட்டு என்ன தாளாட்டு பாட சொல்றியே, என்னால எப்படி தேவகி பாட முடியும்? எப்படி தேவகி பாட முடியும்? பாதியில உன்னை பறி கொடுக்கவா நான் பாசத்தோட வளர்த்தேன். இந்த மண்ணுக்கு உன்னை இறையாக்கவா நான் கண்ணுக்கு கண்ணா வளர்த்தேன். உன்னை கண்ணுக்கு கண்ணா வளர்த்தேன். எது இருக்கோ இல்லையோ நீ இருந்தா குறுகி பூவா இருந்த இந்த வீடு நீ நெருங்கி பூவா இதுவா இந்த அண்ணனும் தனி மரமா ஆயிடுவோமா? இல்லடா இல்ல, இனிமேதாடா உனக்கு வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது. ஆனா என்னாலதாட உனக்கு கஷ்டம் வேதனை எல்லாமே நான் போனதுக்கு அப்புறம் மறுபடியும் உனக்கு எல்லாமே திரும்ப கிடைச்சா ஆமாடா அண்ணியும் உன் கூட வந்து சேர்ந்துருவாங்க. உன்னோட வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும். அண்ணி வயித்துல மறுபடியும் நானே உனக்கு மகளா வந்து பரப்பண்ணா. இல்லாத குழந்தைய பத்தி நீ பேசுற. நான் வயிற்றுல கருகி போறவனோட குழந்தைய இருக்கிறடா. நான் என்னென்ன கனவெல்லாம் கண்டு வச்சேன் தெரியுமா? உனக்கு நல்லபடியா பிரசவம் ஆகணும், ஒரு பூ மாதிரி குழந்தைய பெத்தெடுக்கணும். அதுக்கு பேர் வச்சு நான் செல்லமா அதை கூப்பிடணும். விதவிதமா துணிமணி எல்லாம் போடணும். அதை எடுத்து என் மாறுல போட்டு கொஞ்சம் போது அது என் மேல ஒண்ணுக்கு போகணும். அதை நீ கேள்வி பேசணும். அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும். எல்லவோ கடவெல்லாம் கட்டணே என் கடவெல்லாம் ஓட்ட விழுந்த படகா மூழ்கி போச்சே மூழ்கி போச்சே. முழுகாம இருக்க ஒவ்வொரு பொண்ணுக்கும் பிறந்த வீட்டு சார்பா வளைகாப்பு பண்ணுவாங்களே, அத கூட நான் உனக்கு பண்ண முடியாத. அதுக்குள்ள வாழ்க்கை கடல் சேரா நதியா சமாரி போயிடுச்சு. அவ்வளவுதானே போடா போய் மஞ்சள் குங்குமம் வளையலாம் இருக்கும். அது எனக்கு வளகப்பட்டு நடத்து போடா. எப்படி முடியும் இந்த நிலவையில? எப்படி என்னால வளகாப்பு பண்ண முடியும்? சொந்தக்காரர்கள் சுத்தி இருந்து செய்ய வேண்டிய காரியத்தை ஒத்த மரம் ஆளா எப்படிமா செய்ய? இல்லடா நீ ஆசைப்பட்டுட்ட. ஆனா நீ ஆசைப்பட்டத சாகும் போது அதை நிறைவேற்றி வைக்கிறேனா இல்லைனா என்னோட ஆத்மா சாத் தெரியாது. போடா போ, எல்லாத்தையும் போய் எடுத்துட்டு வாடா போ.
பிஞ்சு குழந்தையில இருந்து உன்னை நான் தான் வளர்த்தேன். நெஞ்சு வெடிக்கிறதுக்குள்ள அந்த சடங்கையும் நானே பண்ணிடுறேன். நானே பண்ணிடுறேன். தங்கச்சிக்கு சீமந்தம் தவிப்பது ஏன் பந்தம், தங்கச்சிக்கு சீமந்தம் தவிப்பது ஏன் பந்தம், உள்ளுக்குள்ள ஆனந்தம் ஒரு புது ஆனந்தம், உள்ளுக்குள்ள ஆனந்தம் ஒரு புது ஆனந்தம். அம்மாடி தங்கச்சி அண்ணமன புண்ணாச்சி, அம்மாடி தங்கச்சி அண்ணமனம் பொன்னாச்சி. தங்கச்சிக்கு சீமந்தம் தவிக்கிறது ஏன் பந்தம், தங்கச்சிக்கு சீமந்தம் தவிக்கிறது ஏன் பந்தம். தாய் போல வளர்த்தேன், மலையில் கொடுத்தேன், மல்லிகிடம் தொலைச்சேன். போல நினைச்சேன், தாய் போல வளர்த்தேன், மலையில் கொடுத்தேன், மல்லிகிடம் தொலைச்சேன். உதிர்வத பார்த்தேன், உதிரத்தால் கொதிச்சேன், தங்கச்சி அண்ணமனம் பொன்னாச்சி, அம்மாடி தங்கச்சி அண்ணமனம் பொன்னாச்சி, அண்ணமனம் பொன்னாச்சி. தங்கச்சிக்கு சீமந்தம் தவிப்பது ஏன் பந்தம், தங்கச்சிக்கு சீமந்தம் தவிப்பது ஏன் பந்தம், உள்ளுக்குள்ள ஆனந்தம் ஒரு புது ஆனந்தம், உள்ளுக்குள்ள ஆனந்தம் ஒரு புது ஆனந்தம். அம்மாடி தங்கச்சி அண்ணமனம் புண்ணாச்சி, அம்மாடி தங்கச்சி அண்ணமனம் புண்ணாச்சி. போயிட்டியே தடிமரமா அடிக்கிறனே. நீ இல்லாத உலகத்துல எப்படி இருக்க?
இது போல அண்ணனை எங்கும் பார்க்க முடியாது.